साई नमो नमः श्री साई नमः. ஓம் சாய்ராம். சாய் என்பர்கள் அனைவருக்கும் சாயப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். என் செல்லமே, நீ போராடி கொண்டிருக்கும் ஒரு பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. உன் சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள். நிச்சயம் நல்லது நடக்கும். எனக்கு மட்டும் என் சாயப்பா இத்தனை கஷ்டங்கள் வருகிறது, பலவிதமான பிரச்சனைகளை சூழ்ந்து கொண்டு என்னை மிகவும் வேதனைப்படுத்துகிறது. இரவு முழுவதும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேன். எனக்கான காலம் எப்போதுதான் வருமோ, என்னுடைய துன்பங்கள் எல்லாம் எப்போதுதான் தீருமோ சாயப்பா, இதற்கு ஒரு விடிவே இல்லையா என்று நீ ஆதங்கப்படுகிறாய். சில நேரங்களில் என் மீது உனக்கு கோபம் கூட வருகிறது. சில சமயங்களில் தவறான முடிவையும் எடுக்க நினைக்கிறாய். உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து ஒரு சில நேரங்களில் உனக்கு சோர்வையும் தந்து விடுகிறது. உன் முகமே வாட்டமாகி விடுகிறது. உன் குறைகளை அடுத்தவர்களிடம் சொல்ல நினைக்கிறாய். சொல்ல முடியாமல் தவிக்கிறாய். சில நேரம் சொல்லியும் புலம்புகிறாய். உதவி செய்ய யாருமே இல்லையே, என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லையே என்று ஆதங்கப்படுகிறாய். கலங்க வேண்டாம் செல்லமே, கலங்காதே. உதவிக்கும் உன்னை புரிந்து கொள்ளவும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். ஒன்று மட்டும் உன் மனதில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டத்தை என் செல்ல பிள்ளைக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. என் மகளோ என் மகனோ கண்ணீர் விட்டு புலம்பி உதவிக்கு யாரும் இல்லாமல் நிற்கதியாக நிற்கும்போது ஒரு தந்தையாகிய உன் சாயப்பா மகிழ்ச்சியாகவா இருப்பேன்? சற்று யோசித்து பார் செல்லமே. உன்னோடு நானும் சேர்ந்துதான் அழுகிறேன். வாழ்ந்து விடலாம் என்று தைரியமாக மோது. எதையும் தாங்கிக்கொள். விழுந்தாலும் துணிந்து எழுந்து நில். நம்பிக்கையோடு இரு. இந்த சங்கடமெல்லாம் உன்னோடு இருந்து விலகப் போகிறது. உன்னை பாதுகாப்பு வளையத்திற்குள் உன் சாயப்பா வைத்திருக்கிறேன். என் பெயரை நீ சொல்லிக்கொண்டே வா. ஓம் சாய்ராம் என்று நீ சொல்லும் போதே உன் மனதிற்குள் ஒரு நம்பிக்கை பிறக்கும். உனக்கு வேண்டியது தக்க சமயத்தில் நான் செய்து தருவேன். சீக்கிரமாகவே உன்னுடைய சோதனை காலம் முடிந்துவிடும். சற்று பொறுமையாக இரு. அதே நேரத்தில் நம்பிக்கையாகவும் இரு. உனக்கான நியாயத்தை செய்யாமல் நான் ஒருபோதும் விடமாட்டேன். என் தங்கமே, நீ இழந்த அனைத்தையும் திரும்ப பெறப்போகிறாய். இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்புவது சற்று தாமதம் ஆவது கூட உன் கர்ம வினையினால்தான். உன் சந்தோஷத்திற்கு தடையாக இருக்கும் உன் கர்ம வினைகளை தட்சணையாக நான் எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை தரப்போகிறேன். உன் கர்ம வினைகள் எல்லாம் விரைந்து முடித்து விடுவேன். நீ போராடி கொண்டிருக்கிறேன் என்று அழுது புலம்புவது இனிமேல் மாறிவிடும். அதுவரை சற்று அமைதியாகவே இரு. நீ என்னிடம் எதை வேண்டினாலும் இந்த சாயப்பா உனக்கு நிச்சயம் அதை செய்து விடுவேன். அதை மட்டும் மறந்து விடாதே. உனக்கு எதை எப்போது செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய ஆசைகள் என்ன என்றும் எனக்கு தெரியும். அனைத்தையும் கூடிய விரைவில் நிறைவேற்றுவேன். எப்போதும் யாரையும் சார்ந்து இருக்காதே செல்லமே. உன்னுடைய வாழ்க்கை இக்கட்டாக சூழ்நிலையில் இருக்கும்போது எடுக்க வேண்டிய முடிவுகளை எல்லாம் நீயே எடு. உன்னிடம் இருக்கும் நான் எல்லாவற்றிற்கும் உனக்கு உதவியாக இருப்பேன். உன்னுடைய கோபம்தான் உனக்கு மிகப்பெரிய எதிரி. உனக்கு உதவி செய்பவர்களிடம் மட்டும் இல்லை செல்லமே. உன்னை உதாசீனப்படுத்தி காயப்படுத்துபவர்களிடம் கூட நீ கோபம் காட்டாதே. அது மிகவும் மோசமான சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதனால் எல்லோரிடமும் அன்பாக இரு. அன்பாக பேசி பழகு. நீ வருத்தப்படுவதால் எதுவும் மாறப்போவதில்லை என்று புரிந்து கொள். முதலில் நம்பிக்கையோடு கம்பீரமாக உன்னுடைய குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. நீ அதை அடைய உன் சாயப்பா நிச்சயம் துணையாக இருப்பேன். நான் உன் முன்னேதான் சென்று கொண்டிருக்கிறேன். உன் ஒட்டுமொத்த செயல் வடிவமாக நான் இருப்பேன். இனி நீ வாழும் காலம் வரை உன்னை குறைவில்லாமல் வாழ வைப்பேன். என் செல்லமே, அவசரப்படாமல், பதட்டப்படாமல், கோபம் கொள்ளாமல் பொறுமையாக இரு. எந்த ஒரு காரியத்தையும் செயல்படுத்த தொடங்கு. எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சட்டென்று செய்து விடாதே. பொறுமையாக நிதானமாக யோசித்து முடிவை எடு. உன் எதிர்காலத்தின் மீது முழுமையாக நம்பிக்கை வை. முதலில் உன்னை நீயே நம்பு.
உனக்கே உன் மீது நம்பிக்கை இல்லை என்றால் வெற்றி என்பது மிகவும் கடினமானதாக மாறிவிடும். இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா செல்லமே? நல்லவர்கள் என்றுமே தோற்பது கிடையாது. அவர்களுக்கு முதலில் சோதனை வருவது போல தோன்றினாலும் இறுதியில் அவர்கள்தான் வெல்லுவார்கள். நல்லவர்கள் என்றுமே தோற்பதில்லை செல்லமே. என்னை நம்பியவர்களையும் நான் அது போலத்தான் என்றுமே கைவிடுவதில்லை. என் செல்லமே, கஷ்டத்தை சகித்து கொண்டு வாழ பழகிக்கொள். எதையும் எதிர்த்து நில் என் செல்லமே. நீ செய்யும் அனைத்து காரியங்களிலும் உனக்கு வெற்றியே கிடைக்க உன் சாயப்பா உனக்கு எப்போதும் துணையாக இருப்பேன். என் ஆசீர்வாதம் பெற்ற அற்புதமான குழந்தை நீ. தைரியமாக இரு, நம்பிக்கையாக இரு, பொறுமையாக இரு. இனி உன்னுடைய வாழ்வில் நடப்பவையாவும் என் ஆசீர்வாதத்தால் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.